ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு இன்னொரு புது பேய் வீடியோ. ஆக்சுவலி இங்கே வந்து நான் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி போயிருந்தேன். இன்றைக்கி பார்த்தா செம்மையான மழை, ரொம்ப தூரம் போக முடியாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இது ஆக்சுவலி நிறையா அமானுஷமான மிஷன் நடக்குது, நிறையா இங்கிலீஷ் சுங்கமெல்லாம் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்தேன். இன்கேஸ் நம்ம உள்ளே போகும்போது அமானுஷமாக அது நடக்குதா, அவங்க பண்ணது எதாவது நம்மளால் பார்க்க முடியுமா, இல்லை ஏதாவது அமானுஷமாக ஏதாவது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுதா, அது மட்டும் நம்ம பார்த்து முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் இங்கேருந்து கிளம்ப பார்க்கலாம் கைஸ். ஏன்னா ஃபுல்லாக மழை வந்திருக்கு, பூச்சி கீச்செல்லாம் இருக்குது. ஸோ நம்மளோட சேஃப்டியை பார்த்துக்கலாம். வாங்க போய்ட்டு ஆமாம். நிமிஷம் வரலாம். எந்த பசங்க கூட 3 நிமிஷம் பெஞ்சு வருது. నేను ఇంటికి వచ్చి వాళ్ళకి ఎవరు ఇస్తారా? రికార్డ్ అవుతాను కదా. பீகாக் வந்து பீகாக் வந்து 4 மணி లోపలికి పోతా ఉంది. మనకు లోపలికి పోయేది పదరా చెప్పేది నువ్వు మధ్య నా ఏంటంటే నా ఒకటి చూసి వచ్చిందంటే మంచి రామయ్య దగ్గర వాన వస్తుంది.
మసీద్ ఉంది, మసీద్ దగ్గర కెమెరా ఉంటుంది, మన మొక్కలు తగ్గుతుంది ఇట్లా పోతుంది. దిగు దిగు పద్మా ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா அந்தாண்ட பக்கம் போகணுன்னு நான் நினைக்கிறேன், பட் போக முடியல. ஆக்சுவலி இன்னுமே ஆள் நடமாட்டம் இங்கே இருக்குது. ఎట్టనా ఓకే కవర్ చేసుకోవచ్చు. రిస్క్ ఎందుకు అట్టే పోదు అంటాను. అట్టే పోయేటప్పుడు పట్టచ్చురా ఇట్లా. బురద ఉంటుందిరా ఫుల్గా. இட்ல உண்டு. பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய மண்டை ஓடு எலும்பெல்லாம் இருக்குது. அந்தந்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வீடியோ ரெக்கார்ட் ஆயிருக்கான்னு தெரில. ஸோ பார்க்கலாம் கைஸ். ஏய் ஃபோனில் ஃப்ளாஷ் ஸ்கெல்டன் మొత్తం పట్టు. స్కెల్టన్ అందరికి షర్ట్లే దారా. ఏ ఫోన్లో ఫ్లాష్ వాడికి కొట్టరా. ఇట్లనే రావచ్చు నువ్వు. ఏయ్ కొట్టరా. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே வந்து உட்காந்துன்னு சீட்டு காடெல்லாம் ஆடி இருக்காங்க.